ஸ்வீட் பொட்டேட்டோ மினி கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு 2 ஸ்வீட் பொட்டேட்டோ கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா சாஃப்டாக குக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வேக வச்ச ஸ்வீட் பொட்டேட்டோவில் தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு மசிச்சுட்டு இப்போ இதை ஒரு கடாயில் சேஞ்ச் பண்ணிவிட்டு கூடவே சின்ன கப்பில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு 1 டேபிள் ஸ்பூன் கருப்பட்டி சேர்த்துட்டு திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டாக பசைஞ்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் கேக் சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ரெடி பண்ண மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டைகளாக உருட்டிட்டு இந்த மாதிரி ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பேன் ஹீட் பண்ணி கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க மினி கேக்கை உள்ளே சேர்த்துட்டு திரும்ப மேலே கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி 2 to 3 மினிட்ஸ் குக் பண்ணிவிடுங்க. 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி விட்டு இன்னொரு சைடும் குக் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி திருப்பி விட்டு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் குக் பண்ணிங்கன்னா சூப்பர் அண்ட் டேஸ்டி ஸ்வீட் பொட்டேட்டோ மினி கேக் ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.